வணக்கம் அன்பு குழந்தைகளே நாம் இன்றைக்கி ஐந்தாம் வகுப்புலேருந்து கடலுங்கிற பாடலை பார்க்க போகிறோம் சரிங்களா இந்த பாடலை எழுதினவங்க யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் எழுதியிருக்காங்க சரிங்களாப்பா கடலை பற்றின பாடலை பாடுவோமா என் கூட சேர்ந்து பாடுறீங்களா பாடுங்க லாலா லா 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 எல்லை அறியாய் பெருங்கடலே இதான் இரவும் உறங்காயோ கடலே எல்லை அறியாய் பெருங்கடலே நீதான் இரவும் உறங்காயோ கடலே அள்ளும் பகலும் மலைக்கடலை உனக்கு அழுப்பும் இளையோ கருங்கடலே அள்ளும் பகலும் மலைக்கடலை உனக்கு பொங்கிலையோ கருங்கடலே லலா லா லலா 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 லா லா பொங்கும் திரைகளோ கடலே அவை உறவி நிறைதாமோ கடலே பொங்கும் திரைகளோ கடலே அவை புறவிதாமோ கடலே எங்கும் உணதொலியோ கடலே அன்றியின் முழக்கமோ கடலே எங்கும் உனதொலியோ கடலே அன்றி நீின் முழக்கமு கடலே. மலையை வயிற்றடக்கம் கடலே என்னில் மகர மீனுலவும் கடலே மலையை வயிற்றடக்கம் கடலே என்னில் மகர மீனுழவும் கடலே விளை கொள் முத்தொளிக்கும் கடலே சிப்பி விளையாட குதவும் கடலே விளை கொள் முத்தொழிக்கும் கடலே சிப்பி விளையாட குதவும் கடலே லலலா லலால மழைக்கு மூலமும் நீ கடலை அதை வாங்கி வைப்பதும் நீ கடலை மழைக்கு மூலமும் நீ கடலை வாங்கி வைப்பதும் நீ கடலை வழுத்து மகிமையெல்லாம் கடலை மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்கவளார் கடலே வழுத்து மகிமையெல்லாம் கடலே எவர் மகித்து முடிக்கவள் கடலே இந்த பாடலின் சொல்லும் பொருளும் பாப்போமா இங்க பாருங்க அழுப்பு அழுப்பு நினது தலைப்பு மகரம்னா மீன் மகரம் மீன் மகிமை பெருமை மகிம் மகிமைனது பெருமை புறவின குதிரை திரைகள்னால் அலைகள் சரிங்களாப்பா பாடலோட பொருள் பார்ப்போமா எல்லை பறந்து விரிந்திருக்கும் பெருங்கடலே கடலுக்கு எல்லையே கிடையாது பறந்து விரிஞ்சிருக்குது சரிங்களா நீ இரவும் பகலும் உறங்காது எப்போதும் அலைகளை வீசி ஒழித்து கொண்டே இருக்கின்றாய் அப்படிங்கிறாரு பாடலோட ஆசிரியர் அல்லும் பகலும்னா இரவும் பகலும் எப்போதும் கடல் உறங்காம அலைகளை வீசி ஒலித்துக் கொண்டே இருக்கின்றாய் அப்படின்னு சொல்றாரு உனக்கு ஓய்வு என்பதே இல்லை பொங்கி வருகின்ற உன் அலைகள் பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவகுத்து வருவதை போல் காட்சி அளிக்கின்றன எங்கும் ஒழிக்கின்ற உன் ஒலி உன்னோட ஒளி அலையோசையால் எழுந்ததா அல்லது இடியோசையால் எழுந்ததா என்று எங்களுக்கு ஐயம் எழுகிறது உன்னுள் உயர்ந்த மலையும் அடங்கி கிடக்கிறது எண்ணி அடங்கால மீன் வளங்களையும் விலை மதிப்புடைய முத்துக்களையும் கொண்டுள்ள நீ சிப்பிகள் விளையாடுவதற்கும் உதவுகின்றாய் இப்பூமியில் மழை பொழுவதற்கு காரணமாகவும் இருக்கின்றாய் அதே மழை நீரை சேமித்து வைக்கும் பெரிய கலனாகவும் விளங்குகின்றாய் ஆகவே உன் பெருமைகளை எடுத்துரைக்க வல்லவர்கள் இங்கே யாரும் கிடையாதுன்னு கவிமணி சொல்லியிருக்காரு சரிங்களாப்பா எவ்வளோ அழகாக சொல்லிருக்காரு பார்த்தீங்களா அந்த அலையெல்லாம் பார்க்குறதுக்கு குதிரைகள் அணிவகுத்து வருவதை போல் காட்சி அளிக்குதான் அவங்களோட ஒளி வந்து கேட்குறதுக்கு அலை ஓசை கேட்டதா இல்லை இடியோசையால் வந்துச்சான்னு எங்களுக்கு ஐயம்மா இருக்குது உன்னக்கிட்ட உயர்ந்த மலைகள் கிடைக்குது எண்ணிலடங்காத மீன் வளங்களையும் விலை மதிப்புடைய முத்துக்களையும் சிப்பிகள் விளையாடுவதற்கும் நீ உதவுகிறாய் அப்படின்னு சொல்லிருக்காரு இந்த பூமியில் மழை பெய்வதற்கு காரணமாகவும் இருக்கின்றாய் அந்த மழை நீரை சேமித்து வைக்கும் பெரிய கலனாகவும் இருக்கிற உன் உன்னோட பெருமைகள்லாம் எடுத்து சொல்கிறதுக்கு வல்லவர்கள் இங்கே யாருமே கிடையாதுன்னு கவிமணி சொல்கிறாரு சரிங்களா கவிமணியோட குறிப்பை பார்ப்போமா நம்ம ஆசிரியர் குறிப்பேன் இப்பாடலில் பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் இவர் கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர் இவர் இனிமையும் எளிமையும் மிக்க பாடல்களை எழுதியமையால கவிமனைன்னு போற்றப்படுறாரு பெறாரு சரிங்களா நம் பாடப்பகுதியில் உள்ள பாடல் வந்து குழந்தை பாடல்கள் என்னும் தலைப்பில் முதல் பாடலாக அமைந்திருக்குதுப்பா பாடலை மறுபடியும் வாசிப்போமா ல எல்லை அறியாய் பெருங்கடலே நீதான் இரவும் உறங்காயோ கடலே அல்லும் பகலும் மலைக்கடலே உனக்கு அழுப்பும் இளையோ கருங்கடலே பொங்கும் திரைகளோ கடலே அவை புறவி நிறைதாமோ கடலே எங்கும் உனதொனிய கடலே அன்றியடியின் முழக்கமு கடலே மயில் மலையை வயிற்றடக்கம் கடலே என்னில் மகர மீனுழவும் கடலே விலை கொள் முத்தளிக்கும் கடலே சிப்பி விளையாட உதவும் கடலே மழைக்கு மூலமும் நீ கடலே அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே வழுத்து மதுமையெல்லாம் நீ கடலே எவர் மதித்து முடிக்கவல்லார் கடலே வழுத்து மகிமை கடலே, எவர் மடித்து முடிக்கவளா கடலே லலலா லா லா நன்றி குழந்தைகளே